மிக்ஜாம் புயல் வந்து கரையை கடந்து கொண்டிருக்கிறது. திங்கட்கிழமை ஒரு 8:45 மணி. சென்னை மாங்காடு சிவானந்தா நகர் வீட்டு மாடியிலேருந்து நான் எடுத்திருக்கேன். இது இன்றைக்கி மழை பெஞ்சு இந்த ஃப்ளட்டு வருது, ஓகே. ஆனால் இது வடிகிறதுக்கு எங்கள் ஏரியாவில் தொடர்ந்து 2 வாரமாக தான். பக்கத்தில் இருக்கிற இதுலேருந்து பக்கத்தில் இருக்கிற ஸ்ட்ரீட்ஸு, பக்கத்தில் இருக்கிற ஃபாண்ட்ஸு, அதுலேருந்து எல்லாமே பம்ப் பண்ணி எங்கள் ஸ்ட்ரீட் வழியாக விட்டுருந்தோம். அதுதான் ஒரு ப்ராப்ளம் இப்போ இருக்குது. இப்போ வந்து பாருங்கள், இந்த ஃபுல்லாக ஃப்ளட்டாக இருக்குது. ஆல் ஓவர் சென்னை இப்படி தான் இருக்குது. இது ஆக்சுவலாக ஒரு சென்னை மாங்காட்டில் இருக்கிற இன்டீரியர் ரெசிடென்ஷியல் ஏரியா, ஒன் ஆஃப் த மெயின் ரெசிடென்ஷியல் ஏரியா. இது எப்போவுமே மழை வந்தால் இப்படி தான் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ தண்ணி பாருங்கள். இந்த பக்கத்தில் இருக்க ஒரு பார்க் இருக்குது, அந்த பார்க் பூரா அப்படியே தண்ணியாக இருக்குது. நான் அப்படியே ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இந்த கார்லாம் பாருங்கள், இந்த டயர்லாம் ஃபுல்லாக போயிடுது, ஃபுல்லாக உள்ள நனைஞ்சிருக்கு. காற்றோட மழை பெஞ்சிருக்கு. இது முழங்கால் தண்ணி இருக்குது. ஃபுல்லாக ஆல் ஓவர் எங்கள் வீடு வந்து ஃபுல்லாக ஃப்ளட்டில் கவர் ஆகிடுது. ஆக்சுவலாக ஒரு தீவு மாதிரி தான் நாங்கள் இருக்கோம் இப்போது சென்னையில். இதுதான் நிலமை. பவர் கட்ஸ் எல்லாமே இருக்குது பாருங்கள். எல்லாமே வீட்டை சுற்றி தண்ணி, இந்த சைடு ஃபுல்லாக தண்ணி. அதுதான் வெரி இது ஆல் ஓவர் சென்னை இந்த நிலமை தான். ஆனால் ஃப்ளட்டு நின்னதுக்கு அப்புறம் மாங்காடு முனிசிபாலிட்டி அத்தாரிட்டிஸ் வந்து ஒவ்வொரு வருஷமும் சரியான ஸ்டெப்ஸ் எடுக்கிறதில்ல. என்னென்னா, வாட்டரை பம்ப் பண்ணி எங்கள் ஸ்ட்ரீட் வழியாக விட்டுறோம். எங்கள் ஸ்ட்ரீட்டில் முழங்கால் அளவுக்கு தண்ணி எப்போவுமே ஒரு ரெண்டு வாரம் ஆகும். இந்த மழை வந்து ஃப்ளட்டு இதாகிடுதுன்னா பக்கத்து ஸ்ட்ரீட்லேருந்து எல்லாமே பம்ப் பண்ணி விட்டு எங்கள் ஸ்ட்ரீட் வழியாக. இது வருஷம் நடக்குது. இந்த வருஷம் வந்து இந்த ரெயின்வாட்டர் கெனால் வந்து ஆப்போசிட் சைடில் ஒரு வீடு தெரியுது இல்லையா, கார்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு பின்னால் அதில் ஆழப்படுத்தியிருக்கோம். அது வழியாக ஃப்ளட் வாட்டர் போகணும். இந்த தடவை நடக்கக்கூடாது. சரி, இப்போ மழை பெஞ்சதுனால மழை தண்ணி போகுதுங்கிற ஒரு அசம்ஷன்லாம் இப்போ இருக்கலாம். ஆனால் மழை நின்னதுக்கு அப்புறம் இந்த ஃப்ளட் இப்போ போகக்கூடாது. அப்படி போச்சுன்னா அது மாங்காடு முனிசிபல் பாலிட்டி, அதுக்கு முனிசிபாலிட்டி, ஒரு நகர பஞ்சாயத்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். எவ்வளோ நாள் ஃப்ளட் வாட்டர்லேயே இருக்கிறது? ரெக்வஸ்டிங் சிஎம் வருஷம் அது கஷ்டமாக இருக்குது. சீஃப் மினிஸ்டர்கிட்டையும் என்னுடைய கோரிக்கையை உள்ள வைக்கிறேன்.